பிப்ரவரி மாத ராசி பலன் 2022 தனுசு ராசி பலன். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி ஜாதகக்காரர்களுக்கு இந்த மாதம் கலவையாக இருக்கும். தனுசு ராசி ஜாதகக்காரரின் தொழில் வாழ்க்கை பார்க்கும்போது ஒரு நல்ல நேரம். இரண்டாவது வீட்டில் சனியுடன் 10வது வீட்டில் அதிபதியான புதன் இருப்பதால் நீங்கள் பயனடைவீர்கள். உங்கள் செயல்திறன் அதிகரிக்கும் மற்றும் முன்னேற்றத்தின் பாதை அமைக்கப்படும். உடல் உழைப்பை விட வேலை செய்யும் மக்கள் மன உழைப்பை செய்ய அதிக விருப்பத்துடன் இருப்பார்கள். இரண்டாம் பகுதியில் நீங்கள் பதவி உயர்வு பெறலாம். இது வர்த்தகர்களுக்கும் வணிகர்களுக்கும் ஏற்றத்தாழ்வுகளின் நேரமாக இருக்கும். முதல் வீட்டில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருப்பதால் கூட்டாளர்களுடன் உறவை கெடுக்கும் அபாயம் உள்ளது. கல்வியின் பார்வையில் தனுசு ராசி ஜாதகக்காரர்களுக்கு மிதமான நேரம். 5வது வீட்டில் அதிபதியான செவ்வாய் காரணமாக மாணவர்கள் படிப்பில் தொடர்பாக அதிக தன்னம்பிக்கை ஆளாக நேரிடும். இது மாணவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற இதுவே சிறப்பான நேரம். இந்த நேரத்தில் குடும்ப வாழ்க்கை ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கும். 2வது வீட்டில் சனி இருப்பது 4வது வீட்டில் அதன் பார்வை இருப்பது குடும்ப பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையின்மை இருக்கும். பரஸ்பர பதற்றம் மற்றும் கருத்து வேறுபாடு காரணமாக குடும்ப சூழ்நிலை மோசமடைய வாய்ப்புள்ளது. இந்த மாதம் தனுசு ராசி ஜாதகக்காரர்களுக்கு காதல் தொடர்பான விஷயங்களில் சிரமம் நிறைந்ததாக இருக்கும். பொருளாதார கண்ணோட்ட ஒரு கலவையான காலமாக இருக்கும். 2வது வீட்டில் சனி மற்றும் புதன் இருப்பதால் தனுசு ராசி ஜாதகக்காரர்களுக்கு ஒரு நம்பிக்கை பயக்கும். சூரியன் 3வது வீட்டில் இருப்பதால் அதிக செலவு ஏற்படும். இதன் காரணமாக தனுசு ராசிக்காரர்கள் நிதி நிலைமை பலவீனமாக இருக்கும். ஆரோக்கியத்தின் பார்வையில் ஒரு கலவையான நேரமாக இருக்கும். 2வது வீட்டில் சனியுடன் புதன் 6வது வீட்டில் ராகுவும் இருக்கும். இது எளிய சுகாதார பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். நீங்கள் உணவுக்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். பரிகாரம்: ஒவ்வொரு நாளும் உங்கள் நெற்றியில் குங்கும போட்டு வைக்கவும். வெள்ளிக்கிழமை அன்று கோமதாவிற்கு மாவு உருண்டை உணவளிக்கவும்.